ஃப்ரெண்ட்ஸ் தங்கமலை பார்க்கலாம். தங்கமலை பார்த்தீங்கன்னா சரமாரியாக சரிஞ்சிட்டே இருக்குது. இது மேலும் மேலும் சரின்னு தான் எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிராம் வந்து 4000 மார்க்கை தொட்டு கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இன்னையோட தங்கம் விலை என்னங்கிறத நம்ம சேனலில் இப்போ வந்து டீட்டெயிலாக உண்மையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க சரிவுக்கான காரணம் பார்க்கலாம். முக்கியமான காரணம் டாலர் வேல்யூ நல்லாவே ஏறுது. அது மட்டும் இல்லாமல் ஃபெடரல் மீட்டிங்லேயும் வட்டி குறைப்பு இல்லைன்னு சொன்னதுனால நிறைய பேர் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணதை வெளியே எடுக்கிறாங்க. அத்தோடு சேர்த்து அமெரிக்க இந்திய பங்கு சந்தையும் சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா தங்கம் விலை மேலும் மேலும் சரியான எக்ஸ்பர்ட்ஸோட கணிப்பு இது தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெள்ளி விலை பார்த்துட்டு தங்கம் விலை பார்க்கலாம். 1 கிராம் வெள்ளி விலை 67 ரூபா 60 பைசாவாக இருக்குது. இதுவே 8 கிராம் விலை ரூபாய் 540 ரூபா 80 பைசாவாக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லாவே சரிஞ்சிட்ருக்கு. நேற்றே வந்து 1000 ரூபாய் சரிஞ்சு. இன்றைக்கி என்ன இருக்குன்னா வந்து ஒரு கேஜிக்கு 300 ரூபாய் வந்து விலை சரிஞ்சிருக்கு. அடுத்து 24 கேரட் தங்கம் விலை பார்க்கலாம். 24 கேரட் தங்கம் விலை 1 கிராம் விலை ரூபாய் 4540 இருக்குது. இதுவே 8 கிராம் விலை ரூபாய் 36,320 இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து 42,000 ரேஞ்சை தொடர்றதுக்கு சான்ஸ் இருக்குது 1 கிராம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இது நேற்றோட விலையை கம்பேர் பண்ணுறப்போ இன்றைக்கி 112 ரூபா விலை சரிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவே 100 கிராமுக்கு 1400 ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. கடந்த 18 நாட்களாக 35,800 ரூபா சரிஞ்சிருக்கு 100 கிராமுக்கு. அடுத்து 22 கேரட் தங்கம் விலை பார்க்கலாம். 1 கிராம் விலை ரூபாய் 4162 இருக்குது. இதுவே 8 கிராம் விலை 33,296 இருக்குது. இந்த 1 கிராம் விலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 3800 தொடர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சவரன் வந்து 96 ரூபா விலை சரிஞ்சிருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா 100 கிராமுக்கு 1200 ரூபா விலை சரிஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் கடந்த 18 நாட்களாகவே நல்லா சரிஞ்சிருக்கு. 35,200 ரூபா சரிஞ்சிருக்கு 100 கிராமுக்கு. இது வந்து மேலும் சரிய தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் இப்போ ஒரு 30% மட்டும் வாங்க. இப்போ ஜிஆர்டியோட நகை விலை பார்க்கலாம். 1 கிராம் விலை ரூபாய் 4100 இருக்குது. இதுவே 8 கிராம் விலை பார்த்திங்கன்னா 32,880 இருக்குது. இது பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸான ஸ்டாண்டர்ட் ப்ரைஸை விட 512 ரூபா கம்மியாக இருக்குது. நீங்கள் கோல்டு சேவிங் பண்ணால் காயினாக வாங்க. ஏன்னா காயினாக வாங்குறப்போ உங்களுக்கு ஜிஎஸ்டி அச்சுக்கூலி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கு வந்து 800 ரூபா தான் வருது. அதனால் வந்து அது உங்களுக்கு லாபகரமாக தான் கண்டிப்பாக இருக்கும்.